மக்களே இன்றைக்கி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஆல் நியூ கோடியாக் இருக்குது. அதாவது ஸ்கோடாலேருந்து ஒரு 3 months பிஃபோர் லான்ச் பண்ண புது கோடியாக். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 லிட்டரில் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் 320 Nm டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணால். ஸோ அதோடைய பவர் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக இங்கே நமக்கு வந்து ஆஃப் ரோட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஸ்கோடாலேருந்து. எதுக்காக ஆஃப் ரோட் அப்படின்னா இந்த வெஹிக்கிள் வந்து ஆல் வீல் டிரைவ் ஆப்ஷனோட வருது. ஸோ அந்த ஆல் வீல் டிரைவ் ஆப்ஷன் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இங்கே எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் மெயினாக டிஃபரன்ஷியல் லாக் சிஸ்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எந்த வீலுக்கு வந்து அதிகமான பவர் தேவை, எந்த வீலுக்கு வந்து கம்மியான பவர் தேவைன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதுவே ஸ்பிட் அப் பண்ணி ஒர்க் ஆகும். ஸோ டோட்டலாக வந்து ஒரு 5 to 6, 7 ஸ்டேஜஸ் வந்து எங்களுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. லைக் இன்க்ளைனஸ் இருக்குது, ஹில் கிளைம்பிங் இருக்குது, அண்ட் கிராவலிங் இருக்குது, ஆர்டிகுலேஷன் கொண்டு எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸுமே பண்ணியிருந்தோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வீடியோ கீழே டேக் பண்ணுறேன். ஸோ பார்க்கலன்னா போய் பார்த்துருங்க. இது வந்து ஒரு ஸ்கோடாலேருந்து வரக்கூடிய ப்ரீமியமான ஃபேமிலி கார். இதில் வந்து ஆல் வீல் டிரைவ் ஆப்ஷன் கொண்டு வந்தது ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லுவேன். ஏன்னா ஆல் சீசனுமே நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ நீங்கள் வந்து எதர் சிட்டிக்கு யூஸ் பண்ணலாம், லாங் டிரைவும் யூஸ் பண்ணலாம், சம் ஆஃப் ரோட் டைப்லையும் யூஸ் பண்ணலாம். ஒரு ப்ராப்பரான ஃபேமிலி கார் ஆஃப் ரோடுக்கு யூஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இதில் கிடச்சுன்னு தான் சொல்லுவேன். பட் 4x4 லெவலுக்கு வந்து நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டியுமே டீசெண்டான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து கொடுத்தது. இன்சைட் கம்ஃபர்ட்டுமே சரி அல்டிமேட்டாக இருந்தது தான் சொல்லி ஆகணும். ஸோ வீடியோவை டேக் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துருங்க.